உங்கள் உயிருக்கு 1000 பொன் விலை. தலைபத்திரம். ஒரு படம் வந்துடக்கூடாது. நம்ம அமலா சாஜி அக்கா வேறு அந்த காஸ்டியூம் தூக்கி போட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் போய் கமெண்ட்ஸ் பார்த்தா வந்துட்டு சின்ன சின்ன குட்டி பசங்க ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து அமலா சாஜி தான் வந்து உலகலை ரேஞ்சுக்கு வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க போல. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. சரி, அம்மா அந்த அக்கா இருக்கட்டும். சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு பொன்னியின் செல்வன் 2. அதாவது பொன்னியின் செல்வன் 1 ஒரு படம் வந்துச்சு. ஸோ இப்போ 2 வந்திருக்கு. இது வந்து படம் வந்ததுலேருந்து இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் டிஸ்கஷன் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளும் இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பொன்னியின் செல்வன் 1 டைமில் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா வந்துட்டு படம் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, கொஞ்சம் வந்து ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி இருக்குது, அப்படி வந்து அப்புறம் படத்துலேருந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து நம்ம மணி சார் கன்னிஸும் பொன்னியின் செல்வன் புக்கோட கன்னிஸும் வந்துட்டு உனக்கு என்ன தெரியும், நீ வந்து புக்கை பற்றி பேசலாமா, நீ தமிழனே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தானுங்க. அதாவது அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வந்துட்டு இவங்களோட ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜி. ப்ரமோஷன் பண்ணும்போது தமிழனின் பெருமைக்கான வாரீர், தமிழனாக இருந்தால் படம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தானுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் யார் அப்படின்னா வந்துட்டு தமிழனாக இருந்தால் ஷேர் செய்யவும் அப்படின்னாலே வந்துட்டு அது என்ன போஸ்ட்டு என்ன ஃபேக்கான்னு தெரியாமையே ஷேர் பண்ணுற கும்பல். அவங்கெல்லாம் இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இப்போவுமே அப்படிலாம் எவனும் மாறலை. இன்னுமே வந்துட்டு தமிழனின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த படம் நல்லா இருக்கா நல்லாலான்னு தெரியாமல் கண்மூடித்தனமாக வந்து அதுக்கு முட்டு கொடுத்து தூக்க பார்ப்பாங்க. அப்படி ஒரு கும்பல் தான் இந்த படத்துக்கான ஆடியன்ஸ். இப்போ புரிஞ்சிருக்கும்ல? ஸோ நம்ம இப்போ பொன்னியின் செல்வன் 2 பற்றி பேசுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன விஷயம் அப்படின்னா வந்துட்டு பொன்னியின் செல்வன் 1 2 நல்லா இருக்குது ப்ரோ, அதை விட இதுக்கு விஷுவல் சூப்பர் ப்ரோ, கம்பேரிட்டிவ்லி 2 வேறு லெவல் ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்களாம் யார் அப்படின்னா பொன்னியின் செல்வன் நல்லாலாம் நம்ம சொல்லும் போது அதுக்கு முட்டு கொடுத்தவங்களாம் இப்போ வந்து இதை விட இது பெட்டர்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ கம்பேரிட்டிவ்லி 2 படமுமே வந்துட்டு தேவையில்லாதானி தான். படம் எப்படி இருக்கு ப்ரோ? சூப்பர் ப்ரோ. படம் எப்படி இருக்கு ப்ரோ? ரவிவர்மன் ஃப்ரேம்ஸ், ஆஹா படம் நல்லா இருக்கா ப்ரோ? பாட்டு வேற லெவல் ப்ரோ. நம்ம மணி சார், மாஸ்டர் மணி சார் வந்து படம் புக் பொன்னியின் செல்வன் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த புக்கில் இருக்கிறது வந்து எல்லாமே எடுக்கணும். ஏப்பா 2 பார்ட் எடுக்கிறாங்க, இதில் 5 மணி நேரம் படம் எடுக்கிறாங்க, இதில் வந்து எல்லாத்தையும் எப்படி கவர் பண்ண முடியும், உனக்கெல்லாம் கொஞ்சமாக அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பட் நம்ம எல்லாத்தையும் இதில் கவர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு மீமில் பார்த்த மாதிரி நான் 2011 வேர்ல்டு கப் மேட்ச் வந்து எடுக்க போகிறப்ப படமான்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸில் இந்தியா ஜெயிக்கிற மாதிரி இல்லாமல் ஸ்ரீலங்கா ஜெயிக்கிற மாதிரி வச்சா எப்படி இருக்கும்? கல்கி தாத்தா பி லைக் சார் இது ஸ்கிரிப்டே கிடையாது சார், மொத்தமாக கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க சார். ஸோ அப்படி தான் இதில் இருக்கும். கிளைமேக்ஸாக மாற்றிட்டிய மணி சார். என்ன விஷயம் அப்படின்னா வந்து தலைவர் வந்து கிளைமேக்ஸே மாற்றிட்டாராமா. கிளைமேக்ஸில் வந்துட்டு உத்தம சோழன் அப்படிங்கிறவருக்கு வந்து அந்த கிரீடத்தை கொடுக்கணும். ஆனால் இவர் வந்துட்டு அந்த கேரக்டர் அப்படியே கொஞ்சம் நவுத்திட்டு மதுராந்தகன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து கொடுத்து வச்சுருக்காராமா. அதாவது தெரிக்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணால் மாற்றலாம். பட்டு படத்தில் வந்து இப்போ ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கிளைமேக்ஸை மாற்றுறதுக்கப்புறம் அந்த புக்கில் இருக்கிற சோல் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்க போகுது? பட் இதுக்கும் சில பேர் முட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்கும்போது இந்த புக் செக்ஷுவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா வந்துட்டு புக்கை படிச்சுட்டு படத்துக்கு வரவங்க, சினிமா தேட்டரில் வந்துட்டு புக்கை வச்சுக்கிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு ட்ரோல் வந்துச்சு. பட் இப்போ என்னென்னா மெயினாக இவங்க யாருக்கு ட்விஸ்ட் வச்சது அப்படின்னா புக்கு படித்தவங்களுக்கு. ஏன்னா வந்து புக்கு படிக்காதவனுக்கு தெரியாது இது ஒரு கிளைமேக்ஸ், ஓகே படம் இங்கே இப்போ இருக்குது அப்படி தான் சொல்லுவான். புக்கு படித்தவனுக்கு வந்து சரியான அப்செட்டாக இருந்திருக்கும். என்ன அப்படின்னா அவன் ஒரு இதில் வந்திருப்பான், மைண்ட் செட்டில் வந்திருப்பான், ஓகே இந்த படம் இப்படி இருக்க போது, கிளைமேக்ஸ் இந்த இடத்துல ட்விஸ்ட் அப்படின்னு இருப்பான். ஆனால் அவனுக்கே ஒரு ட்விஸ்ட் அடிச்சார் பாரு மணி தாத்தா, அதுதான் இங்கே வந்து அல்டிமேட்டு. இன்னொரு கூட்டம் இருக்கானுங்க, அவனுங்க யார் அப்படின்னா வந்துட்டு மணி சார் எடுத்தாலே நல்லா தான் இருக்குன்னு சொல்லணும். இல்லை இந்த மாதிரி வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, இத்தனை ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கிறாங்க, இத்தனை ஆர்டிஸ்ட் வச்சு இத்தனை நாளில் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாங்க, இதை நல்லாதான்னு சொல்லக்கூடிய அருகதை யாருக்குமே கிடையாது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் சொல்லக்கூடாது? படம் பார்த்தா நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லணும். இல்லை இவங்க எடுத்தாலே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருக்குமே வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. சரியா? ஏன்னா சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சில வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது மணி சாரை வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்ம யாருக்கும் அருகதை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற லெவலுக்கு வேர்ல்டு சினிமாவே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இவர் எடுத்தாலே நல்லா தான் இருக்குன்னு சொல்லணும் அப்படிலாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. யார் எடுத்தாலும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எல்லாத்துக்கும் சொல்லலாம். ஆதித்ய கரிகாலன் நம்ம விக்ரம், ஆதித்ய கரிகாலை கொன்றது யார்? இதுதான் வந்துட்டு இந்த பொன்னியின் செல்வன் நாவல்லையே ஒரு முக்கியமான இதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதுதான் வந்துட்டு படத்துலேயே வந்துட்டு
நிறைய தியரிஸ் இருக்கிற ஒரு இடம். இந்த தியரி வந்து எப்படி வேணால் சொல்லலாம். இவங்க கொண்டாங்க, அவங்க கொண்டாங்க, இல்லை அப்படியே சூசைட் பண்ணிட்டாரு, நிறைய தியரிஸ் இருக்குது. இதை மணி சார் வந்து எப்படி காட்ட போகிறாரு அப்படிங்கிறது தான் வந்து நீங்கள் இருக்கிற நிறையா பேர்த்தோட கேள்வியாக இருந்தது. ஆனால் அவர் எப்படி தெரியுமா காமிச்சாரு, வீராதி வீர சூராதி சூர அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கொண்டு வந்து கடைசியில் டம்மி பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்குது. கதையே அப்படி தான். ஆரம்பிக்கும் போது ஒரு மலையாக கட்டி கடைசியில் முடியும் போது பொசுக்குன்னு முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆதித்த கரிகாலன் வந்து கொன்னது யாரு, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு மணி சாருக்கு நல்லாவே தெரியும். பட் அவர் வந்துட்டு வேணும்னே இங்க வந்துட்டு மாத்தி வச்சிருக்காரு. யாரை வந்து நம்ம இங்க வந்து ஆதித்த கரிகாலனுக்கு ஆப்போசிட்டா காட்டணுமோ ஆதித்த கரிகாலன் அவங்கள ஒருத்தராவே காமிச்சிருந்தாரு. இது நிறைய பேருக்கு புரியாது, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க. அப்புறம் நல்லா யோசிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் புரியுது கைஸ். இப்போ இந்த படத்தை வந்து மணி சார் வந்து கனவு படம், வேறு யாரும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து எடுத்துடணும்னு நினச்சாருன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ஏன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. வேறு யாராவது எடுத்து உண்மையை அப்படியே சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம எடுத்து நமக்கு தகுந்த மாதிரி திரைக்கதையை மாற்றி நம்ம தான் இதை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்துலேருந்து நிறைய விஷயத்தை வந்து மாற்றிருக்காரு தலைவர். இதில் வந்து எந்த கேரக்டராக வேணால் இருக்கலாம். ஒரு கேரக்டர் ஆர்க்கு, இப்போ அந்த நந்தினி கேரக்டர் ஆர்க்கு வந்து பெருசாக போயிட்டு இருக்கும்போது கடைசியில் புஷ்ஷுன்னு முடிச்சுட்டாராமா. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து அவருக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. இதில் நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட் பார்ட் எடுத்து கட்டு ஓட்டெல்லாம் பண்ணி அதை வந்துட்டு செகண்ட் பார்ட்டில் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இத்தனை விஷயம் பண்ணி வச்சிருக்காரு. இதுக்கான மீமெல்லாம் பார்க்கும்போது அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ பாகுபலி கூட கம்பேர் பண்ணுறீங்களே, அது ஃபிக்ஷனல் ப்ரோ, அது ஃபிக்ஷனல் போய் எப்படி போய் இது கூட கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஃபிக்ஷனாக இருக்கும் போதே ஒரு மனுஷன் அப்படி எடுக்கிறாரு அப்படின்னா இது ரியாலிட்டி. நம்ம எவ்வளவு பார்த்து எடுக்கணும், எந்த இடத்துல சின்ன சின்ன தவறு கூட வந்துடக்கூடாது, நம்ம வந்து பர்ஃபெக்டாக எடுக்கணும்னு எவ்வளோ இருக்கணும், அது கிடையாது. தமிழரின் ப்ரைடு, தமிழரின் பெருமை, இதை வச்சு நீங்கள் யார் கூட வேணால் சண்டைக்கு போகலாம் அப்படின்னா தமிழில் இது வரைக்கும் ஒரு 1000 crore படம் கூட வரல. ஸோ இது வந்து நான் 1000 crore அடிச்சிருச்சு அப்படின்னா இதை வச்சு நீங்கள் யார் கூட வேணால் சண்டைக்கு போகலாம். ஆனால் மற்ற படங்களை நம்ம ஊரில் கொண்டாடுறோம்ல, கேஜிஎஃப் வந்துச்சு, மற்ற படங்களில் இப்படி கொண்டாடுறோம், அந்த மாதிரி இந்த படத்தை மற்ற ஸ்டேட்டில் கொண்டாடுறாங்களா அப்படின்னா இல்லை. பட் அது அவங்களோட வன்மம் ப்ரோ. தமிழரின் பெருமை அவங்க கொண்டாடுவாங்களோ ப்ரோ அப்படின்னா படம் நல்லா இருந்தால் யார் வேணால் கொண்டாடுவாங்க. நமக்கு தான் இது வந்து ஒரு தமிழரின் பெருமைன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. ஆனால் இந்த படத்தோட ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜி தான் ஹைலைட்டு. தமிழரின் பெருமை, தமிழரின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இப்போ தமிழர்களே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு ஆன்டி தமிழன்னு சொல்லிடுவாங்க போல இருக்குது. ஸோ நம்ம வந்து படம் எடுக்கிறங்கிற பேரில் மணி சார் வந்து அவர் வந்து என்னத்தை காட்டணும் மக்களுக்கு, என்னத்தை சொல்லணும்னு நினச்சாரோ அதெல்லாம் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். சத்தியம் பண்ணுங்கடா, படம் வந்து எனக்கு வந்து படம் பார்த்த ஃபீல் தான் எனக்கு தந்துச்சு. ஒரு ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி எந்த இடத்துலையும் எனக்கு ஃபீல் ஆகலன்னு சத்தியம் பண்ணுங்கடா. எங்கே பார்த்தாலும் ஸ்டேஜ் ட்ராமா பார்க்குற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அங்கே என்னமோ நடக்கட்டும், நான் என்னமோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்துட்டு உனக்கெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்துக்கு சில கும்பல் வருவீங்க. நேற்று நம்ம பிலிப் சர்வீஸ் அவர் வீடியோ போட்டுருந்தாரு பாருங்க, ஸ்லீப்பிங் பில் தான். நீ படுத்துக்கிட்டு ஜாலியாக தூங்கலாம். அதுவும் இன்சோம்னியா காய்ஸுக்கு வந்து ஜாலியாக நீ தூங்கலாம். நைட்டு ஷோலாம் போயிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் உட்காந்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கி நல்லா எந்திரிச்சு வரலாம். அப்படி ஒரு படம் தான். தூக்கம் வரலான்னு மட்டும் சொல்லாதீங்கடா. நான்லாம் ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்துட்டு டிவியில் லோக்கல் சேனலில் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தேன். எனக்கு அப்போவே போர் அடிச்சது. எப்படி தான் 150 ரூபா செலவு பண்ணி தேட்டரில் போய் பார்த்து நீங்கள் எல்லாம் ஆர்கசம் ஆகிறீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நம்ம இதோடு நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே பேசினா வந்து கான்ட்ரவர்சியாக, இதுக்கே நிறைய பேர் கான்ட்ரவர்சியாக கமெண்ட் பண்ணுவானுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் எப்படி இருந்தது எப்படி சொல்லிட்டு லிட்ரலாக உண்மையை சொல்லுங்கடா. நீங்கள் வேணால் உண்மையை சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன்டா. ஸோ லிட்டரலாக உண்மை என்னமோ அதை மட்டும் சொல்லுங்கள். சம்மந்தம் இல்லாமல் என்னையை வந்து அப்யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, பார்த்துக்கோ. ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி